Hi guys, welcome back to DD Tech. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா how to change the RAM of the laptop. சில பேர் லேப்டாப்பில் 1GB 2GB RAM இருக்கும், அது சில பேருக்கு பத்தாமே இருக்கும். சம்டைம்ஸ் லேப்டாப் ஹேங் ஆகும். அதை எப்படி சரி பண்ணலாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னோட லேப்டாப். இது பின்னாடி ரேம் ஸ்லாட் போட்டிருப்பாங்க. இது இந்த சிம்பிள் தான் ரேமோட சிம்பிள். கல்கலாம் ரேமில் நிறையா டைப்ஸ் இருக்குது. DDR1, 2, DDR3 எல்லாம் இருக்குது. உங்கள் லேப்டாப்க்கு என்ன செட் ஆகுமோ அதை வாங்கி போட்டுங்க. என்னோடய லேப்டாப்பில் 1GB ரேம், அது எப்படி கழட்டுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லா இருந்தால் லைக் பண்ணிடுங்க. இப்போ இது கழட்டியாச்சு. என் லேப்டாப்பில் 2 ரேம் ஸ்லாட் இருக்குது. ஒன்று இது நான் ஒரு ரேம்கிட்ட போட்டுருக்கிறேன். 2 ரேம் எப்படி போகலாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம எப்படி ரேமை கழட்டுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இதோ இதே இப்படி தள்ளிங்க. அதே மாதிரி இந்த சைடு தள்ளிங்க. இதுதான் ரேமு, லேப்டாப்போட ரேமு. ஒரு நிமிஷம் இருங்க, புது ரேம் இருக்கு. இதுதான் நான் வாங்க புது ரேம், 2GB ரேம். இது நான் ஸ்ட்ரெயிட்டாக அமேசான்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் இது அதே மாதிரி அதே இடத்துல ஜஸ்ட் வச்சுக்கணுமா இந்த மாதிரி தான் இப்படி வச்சு இப்படி கீழே புஷ் பண்ணுங்க. அவ்வளோதான். நீ அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக் போட்டுருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த வீடியோ. பாய்.